வணக்கங்கண்ணா. நாங்கள் உங்கள் விநாயகா பொருள் புட்டாஸ் பேசுகிறேங்கண்ணா. குணத்தூர் இருந்தோங்கண்ணா. இன்றைக்கி அந்த பாயிண்ட் எங்கே எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா கணக்கம்பாளையத்தில் இன்றைக்கி இந்த பாயிண்ட் எடுத்ததுங்க. இன்றைக்கி இந்த போருக்குள்ளே என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா கவரும் லாக்கு கேபிளும் லாக்குங்கண்ணா. அது இப்போ நாங்கள் இப்போ கவரிங் கேபிள் ரிலீஸ் பண்ணி மேலே எடுத்தாச்சுங்கண்ணா. இதே மாதிரி எங்கள் தோட்டத்தை போல எங்கள் வீட்டு போலையும் பிரச்சனையாக இருந்தால் எங்கள் நம்பரை ஸ்க்ரீனில் தெரியுங்கன்னா அதை பார்த்து கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி நீட்டாக மோட்டர் எடுத்துக்கலாங்கண்ணா. தினமும் எங்கள் வீடியோ பாருங்கண்ணா. நாங்கள் எந்தெந்த பிரச்சனையை சந்திக்கிறோம் என்ன பண்ணுறோன்னு உங்களுக்கே தெரியுங்கண்ணா. இதே மாதிரி எங்கள் வீட்டு போர்லையும் தோட்டத்து போர்லையும் பிரச்சனையாக இருந்தால் எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நீட்டாக வந்து மோட்டர் எடுத்துக்கலாங்கண்ணா. நன்றி, வணக்கங்கண்ணா.